Hi friends, வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ எங்களுக்கு வந்து வின்டர் ஸ்டார்ம் வார்னிங் கொடுத்திருந்தாங்க. வெளியில பார்த்தாலே தெரியும் ஹெவியா வந்து ஸ்னோ பெஞ்சிருக்கும். எங்களுக்கு வந்து 6 இன்ச்சஸ் வரைக்கும் ஸ்னோ பெஞ்சிருந்துச்சு. வின்டர் ஸ்டார்ம் வார்னிங் கொடுத்ததுனால ஸ்கூல் எல்லாம் வந்து 3 நாளும் வந்து ஆன்லைனுக்கு மாத்திட்டாங்க. 3 நாள் வந்து வெளியில யாருமே போகல. அந்த அளவுக்கு வந்து ஃபுல்லா லாக் ஆயாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா புயலுக்கு பின் அமைதின்ற மாதிரி தெருவே வந்து ரொம்ப அமைதியா இருக்கு. வெளியில சூரியன் வந்ததும் வந்து அந்த ஸ்னோவோட பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஸ்னோ வந்து இந்த மாதிரி நிறைய பேஞ்சு முடித்தோடனே பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஆனால் வந்து அந்த ஸ்னோ எப்படி பேஞ்சது, எப்படி வந்து அந்த ஸ்னோ இவ்வளோ வந்ததுன்றதை நான் ஃபஸ்ட்லேருந்தே வந்து எடுத்திருக்கேன். எங்கள் வீட்டுக்கு முன்னாடி இருக்க லான் எல்லாம் வந்து ஃபுல்லாக கவர் ஆகிடுச்சு. இந்த ரோடு வந்து நமக்கு கவர்மெண்ட் வந்து க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க. நமக்கு ட்ரைவே மட்டும் நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கணும். ஸோ எப்படி வந்து அந்த 3 நாளும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஸ்னோ பெஞ்சது, பனி புயல்னால் எப்படி இருக்கும் அப்படின்றது வந்து நான் இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். எப்படி வந்து ஏன்னா நிறைய பேருக்கு வந்து நம்ம ஊரில் பார்க்கும்போது பனி புயல் வந்து எப்படி இருக்குன்றது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்களும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவீங்க. அப்படியே வந்து உங்களை நான் வந்து எங்கள் வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறேன். அப்படியே வீட்டில் இருந்தே பாருங்கள். நீங்கள் வாங்க வீடியோ பார்க்கலாம். டே 1 பார்க்குறதுக்கு இப்படி தான் இருந்துச்சு. பார்த்திங்கன்னா புல்லெல்லாம் வந்து வெளியில் பச்சையாக தெரிஞ்சிட்டு அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இப்படி இருந்தது தான் அவ்வளோ ஹெவி ஸ்னோவாக மாறுச்சு. வெளியில் வந்து 5 டிகிரி செல்சியஸ். ஸோ ஈவினிங் 4 இருந்து தான் எங்களுக்கு வந்து ஹெவியாக வந்து வரும்னு போட்டிருந்தாங்க. உள்ளவா கண்ணு இப்போ இது ஃபர்ஸ்டோட பெருசாக வரல. இன்னொன்று காமிக்கிறேன். வா, அது அண்ணா பண்ணானா நீ பண்ணியா? ஓகே அண்ணா சொன்னேன். தண்ணி பிடிச்சி வச்சுருக்கோம். ஒருவேளை வந்து கரண்ட்டு போயிடுச்சுன்னா நமக்கு தண்ணிக்கு சிரமமாக இருக்கும். ஏன்னா வெளியில் நல்லா காற்று போட்டிருக்காங்க. அதனால வந்து நாங்கள் தண்ணி பிடிச்சி வச்சுருந்தோம். அப்புறம் வெளியில் வந்து ஐஸ் ரெயின் பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஈவினிங் ஒரு 6-7 இருக்கும். ஐஸ் ரெயின் பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்படி தான் இருக்குது. வெளியில் வானம் பார்த்திங்கன்னா நல்லா பிரைட்டாக இருக்கும். எப்போதுமே ஸ்னோ பெய்யும் போது அப்படியே அந்த ஐஸ் ரெயின் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஸ்னோவாக மாறுச்சு. நான் தொட்டு பார்த்துட்டு இருந்தேன். ஐஸ் ரெயின் வந்து வெளியில் நல்ல சில்லுன்னு ஆக ஆரம்பிச்சிருச்சு. டெம்பரேச்சர் வந்து நல்லாவே லோ ஆயிடுச்சு. -1 கிட்ட போயிடுச்சு. அப்படியே தொடர்ந்து 2-3 நாள் வந்து எங்களுக்கு அந்த மைனஸ்லேயே தான் இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஐஸ் ரெயின் முடிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்னோ வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. காலையில் வந்து பார்க்கும்போது எப்படி இருந்திருக்கும், இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வித்தியாசம் தெரியும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இது அப்படியே கூடுறத நீங்கள் பார்ப்பீங்க. இப்போ 2வது நாள் காலையில் வந்து ஒரு 2 இன்ச்சஸ் வரைக்கும் வந்து ஸ்னோ பெஞ்சிருக்கும். வெளியில் வந்து -2 டிகிரி செல்சியஸில் இருந்துச்சு. காலையிலேருந்து வந்து ஸ்னோ ஸ்டார்ம் வந்து ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கொஞ்சம் காற்றோட நல்லாவே ஹெவியாக ஸ்னோ பெய்ய ஆரம்பிச்சிருந்துச்சு. காற்று வந்து நல்ல காற்று, அதனால் வந்து நம்ம வெளியில் போக முடியாது. பயங்கர குளிராக வேற இருக்கும். இப்படி தான் வந்து வின்டர் ஸ்டார்ம் வந்து இருக்கும். பனி புயல் வந்து எங்களுக்கு இப்படி தான் பெஞ்சுது. இது அப்படியே நீங்களும் பாருங்கள். நல்ல காற்றோட அப்படியே பனி கொட்டிகிட்டே இருக்கும். நாள் ஃபுல்லாக கொட்டிகிட்டே இருக்கும். Change my fate, you won't understand it. All alone, that's okay. People I can't stand them. They don't want me to change, keep me where I'm standing.
வெளியில் ஸ்னோலாம் பார்த்து முடிச்சுட்டு ஒரு காலையில் ஒரு 10 மணி இருக்கும் பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட ஆரம்பித்தோம். அன்றைக்கி வந்து பூரி செஞ்சுருந்தேன். ரொம்ப மாதத்துக்கு அப்புறம் வந்து நாங்கள் பூரி செய்கிறோம். ஸோ ஜென்ரலாக வந்து எப்போயாவது தான் செய்வேன் நான் பூரி. ஸோ அதுக்கு தொட்டுக்க வந்து உருளைக்கிழங்கும் பட்டாணி போட்ட ஒரு மசால் பூரி மசால் நான் செய்கிறேன். அது வந்து நல்ல ஒரு கன்சிஸ்டன்சி வரணும்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவை வந்து தண்ணியில் நல்லா கரைச்சிட்டு இது கூட ஆட் பண்ணோம்னா இந்த அளவுக்கு நமக்கு நல்ல ஒரு கன்சிஸ்டன்சி வரும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ பூரியும் கிழங்கும் அன்னைக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு. ரொம்ப மாதத்துக்கு அப்புறம் பூரி நல்லா திருப்தியாக சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெளியில் வந்து ஒரு 12 மணி 12:30 இருக்கும். நல்லாவே வந்து ஹெவியாக ஸ்னோ வர ஆரம்பிச்சிருந்துச்சு. பார்த்திங்கன்னா நல்லா கொட்டிகிட்டே இருக்கும் கட கட கடன்னு. அந்த அளவுக்கு வந்து முதல் நாள் நைட்டு ஆரம்பித்த ஸ்னோ வந்து நெக்ஸ்ட் டே நைட் வரைக்குமே ஸ்னோ விடாமல் பெஞ்சிட்டே இருந்துச்சு. அந்த பெய்கிற அந்த அளவு தான் வந்து ஸ்லோவாகுமே தவிர ஆனால் கொட்டிக்கிட்டே இருந்துச்சு பனி. இப்போ வெளியில் வந்து எங்கள் பேக்யார்ட் பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்குது. எவ்வளோ தடவை வந்து இந்த ஸ்னோவை வந்து வருஷம் வருஷம் பார்த்தாலுமே வந்து அது அழகாக தான் இருக்கும். அன்றைக்கி லஞ்ச் வந்து சாமை சாப்பாடும் அதுக்கப்புறம் வந்து கோவக்காய் பொரியல், நாள் வந்து சாம்பார், அதுக்கப்புறம் வந்து மோர் குழம்புலாம் வச்சுருந்தேன். அதெல்லாம் வந்து அன்றைக்கி வந்து சாப்பிட்டோம். ஸோ காலையில் கொஞ்சம் ஹெவியான பிரேக்ஃபாஸ்ட்னால அன்றைக்கி லஞ்ச் வந்து சாமை சாப்பாடு, ஒரு மில்லட் வந்து டெய்லி வந்துடும் எங்களுக்கு ஃபுட்டில். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வந்து நல்ல காற்றடிக்குது. பார்த்திங்கன்னா தெரியும், ஸ்னோலாம் வந்து அப்படியே பறந்து கொட்டிகிட்ருக்கு. அப்படியே ரோடெல்லாம் வந்து க்ளீன் பண்ண ஆரம்பித்தாங்க. ஏன்னா வந்து நம்ம ஸ்னோ விட்டுட்டோன்னா ரோட்டில் வந்து அப்புறம் க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அப்படியே வந்து வலிக்கிட்டே போகும். அதனால் ரோடு மட்டும் க்ளீன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. மத்தியானம் ஸ்டார்ட் பண்ணாங்க. மத்தியானத்துலேருந்து நான் பார்த்த வரைக்குமே நைட்டு வரைக்கும் க்ளீன் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. எங்கள் ரோடு மட்டும்தான் அப்போதைக்கு க்ளீன் பண்ணல. ஆனால் எங்களுக்கு முன்னாடி தெரு பின்னாடி தெரு அதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே க்ளீன் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. நல்லா திக்காக கொட்ட ஆரம்பிச்சிச்சு. ஸ்னோ பெய்யும்போது பார்த்திங்கன்னா வெளியில் இப்படி தான் இருக்கும். வானமும் நல்லா கிளியராக பிரைட்டாக இருக்கும். பசங்க வந்து ஃப்ரிட்ஜில் விளாண்டுட்ருக்காங்க. நான் டின்னர் செஞ்சிட்ருக்கேன். இன்றைக்கி டின்னர் பார்த்திங்கன்னா பீட்ஸா தோசை. ஸோ ரெட் ரைஸில் வந்து மாவு அரைச்சிருந்தேன். அதில் வந்து பசங்களுக்கு வந்து பீட்ஸா தோசை செஞ்சு கொடுக்குறேன். பீட்ஸா சாஸ் வச்சு தான் நம்ம ரெடிமேட் இன்ஸ்டண்ட்டாக செய்கிறது இது. ஸோ ரெடிமேட் சாஸ் வச்சு சீஸ் போட்டு அதை வந்து நான் கொடுத்துட்டேன். ஈகனுக்கெலாம் ரொம்ப பிடிக்கும் பீட்ஸா தோசை. அதனால் வந்து சரி, அதுவும் ஒரு மில்லட்டு தான். நான் ரெட் ரைஸ்லேயுமே வந்து அதிகமாக இட்லி தோசை வந்து செய்வேன் நான். ஸோ டயட் பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவு வந்து மில்லட் வந்து வந்துகிட்டே இருக்கும். நீ ஏன் வீட்டுக்குள்ளே கேப் போட்டிருக்க? எதுக்கு லோகன்? கலர் பண்ணலாம். எதுக்கு கேப் போட்டு பண்ற? எதுக்கு கேப் போட்டிருக்க? டேய், எதுக்கு போட்டிருக்கேன்னு தானடா கேட்டேன். அதுக்கு ஏன்டா தூக்கி போடுற அப்படி? டேய் சரி, எடுத்து போட்டுக்கோடா. டேய் கேப் எடுத்து போட்டுக்கோடா. டேய், இதுதான் நீ வரைஞ்சதா? சரி, கேப் எடுத்து போடு. ஏன் தூக்கி போட்ட? நான் ஏன் போட்டிருக்கேன்னு தானே கேட்டேன். தூக்கியா போட சொன்னேன். ஏன் அதை எரேஸ் பண்ற? சரி, கேப் போட்டுக்கோ. இந்தா ஸ்பைடர்மேன் கேப் போட்டுக்கோடா. போட்டுக்கிறியா? க்ளீன் பண்ணிட்டியா? சரி வரேன். வரேன் டக்குன்னு. சரி வரேன். டேய் வரடா.
இப்போ வெளியில் வந்து -6°C நல்ல குளிர். ஸ்னோ வந்து ஸ்டாப் ஆகிடுச்சு. ஒரு 11 மணி இருக்கும். ஸ்னோ ஸ்டாப் ஆகிடுச்சு. உங்களுக்கு வந்து வானம் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறதுக்கு தான் நான் எடுத்தேன். ஸ்னோ பெஞ்சா எப்போதுமே நைட்டு பார்த்தா வானம் இவ்வளோ பிரைட்டாக நல்லா கிளியராக இருக்கும். பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும். ஸோ நீங்களும் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணுன்றதுக்காக நான் நைட்டு எடுத்தேன். எங்கள் தெரு பார்த்திங்கன்னா அன்னைக்கு நைட்டு ஒரு 1 மணி போல் தான் வந்து க்ளீன் பண்ணாங்க. அது வரைக்குமே ஏன்னா எங்கள் தெரு வந்து நான் ஏற்கனவே நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், டெட் எண்ட்றதுனால அவங்க வந்து ரொம்ப பண்ண மாட்டாங்க, அப்பப்போ தான் பண்ணுவாங்க. ஆனால் முன்னாடி வந்து டே ஃபுல்லாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ எங்கள் தெரு வந்து க்ளீன் பண்ணி முடிச்சிட்டாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருந்துச்சு. 3rd டே வந்து எங்களுக்கு ஸ்னோ ஃபுல்லாக ஸ்டாப் ஆகி நல்லா வந்து சூரியன் வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் வெளியில் நல்ல குளிர். அந்த 3rd டே தான் ரொம்ப குளிரும். ஏன்னா வெளியில் ஸ்னோ பெஞ்சு முடித்ததுனால நமக்கு வந்து நல்ல குளிர் தெரியும். நல்ல மைனஸில் வந்து நைட்டெல்லாம் அப்படியே மிட் நைட்லலாம் பார்த்தீங்கன்னா -10 வரைக்குமே போணுச்சு. நல்ல குளிர். இப்படி தான் இருந்துச்சு பார்க்குறதுக்கு. சன் வந்தோடனே அந்த மரம்லாம் வந்து பார்க்குறதுக்கு அப்படி தான் இருக்கும். இப்போ வந்து நான் பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சிட்ருக்கேன். எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச வந்து தக்காளி சட்னி. வரமிளகாய் நல்லா கருக வறுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து வெங்காயம், தக்காளி, உப்பு போட்டு இதை வந்து நல்லா நம்ம அரைச்சி எடுத்தால் சூப்பரான டேஸ்டியாக ஒரு ஆரஞ்சு சட்னி கிடைக்கும் நமக்கு. எங்கள் வீட்டில் ரெட் சட்னி, ஆரஞ்சு சட்னி அப்படி தான் பசங்க சொல்லுவானுங்க. இப்போ வந்து நான் ரெட் ரைஸில் அரைச்ச மாவில் தான் இட்லி ஊற்ற போகிறேன். நான் கருப்பு உளுந்து போட்டு இந்த தடவை அரைச்சிருக்கேன். அதனால் பார்த்திங்கன்னா ரொம்ப கலர் ஒன்றும் வித்தியாசம் தெரியல. நான் ஏற்கனவே ரெட் ரைஸ் ரெசிபி வந்து இட்லி தோசைக்கு போட்டிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரெட் ரைஸில் வந்து இட்லி தோசை. நான் கருப்பு உளுந்து போட்டுமே ரொம்ப வித்தியாசம் இல்லை. இப்போ பார்த்திங்கன்னா எங்கள் தெரு, அதாவது எங்கள் ட்ரைவே வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து நாள் வந்து பக்கத்து வீட்டுக்காரவங்க வந்து மெஷின் வச்சு அவங்களே எங்கள் ட்ரைவேவும் க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க. எங்களுக்கு தெரியாது. அவங்க பண்ணி முடிக்கும் போது தான் நான் வெளியில் வந்து பார்த்தா அவங்க பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து எங்கள் தெருவில் ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்போ வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஃபுல்லாக ட்ரைவே க்ளீன் பண்ணுறாங்க. நானும் வந்து ட்ரை பண்ணேன், கொஞ்சம் பண்ணேன் நான். பட் எனக்கு அந்த ரொம்ப அவங்க அளவுக்கு எனக்கு பண்ண வரல. நான் கொஞ்சம் ஆனால் ட்ரை பண்ணேன். இப்போ நானும் பசங்களும் என்ன பண்ணோன்னா, அவங்க பண்ணிகிட்ருக்கிற வரைக்கும் நாங்கள் ஸ்னோவில் வந்து விளாட ஆரம்பித்தோம். ஆனால் மேக்ஸிமம் ஒரு 10 மினிட்ஸ்க்குள்ளே தான் விளாண்டுருப்போம். அதுவே பயங்கர குளிராக இருந்துச்சு. எனக்கு தான் ரொம்ப குளிராக இருந்துச்சு. பசங்க நல்லா என்ஜாய் பண்ணானுங்க. அவனுங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. லோகன்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் கூட இருக்கலான்னா என்னால் முடியாமல் நான் கொஞ்சம் நேரம் விளாண்டுட்டு அப்புறம் நாங்கள் உள்ளே போயிட்டோம். என்ன சிட்டு? இங்க எதுக்கு ஒலையிற? Change my fate, you won't understand it. All alone, that's okay. People I can't stand them. They don't want me to change, keep me where I'm standing. And I don't wanna be where I am. And I want something more, take a chance. It could be possibly my last dance, my last dance. I don't wanna.
நல்ல குளூரில் விளாண்டுட்டு வந்துட்டு லஞ்ச் செஞ்சேன். ஒயிட் ரைஸ் வச்சு பெப்பர் சிக்கன் மாதிரி வரமிளகாவும் பெப்பரும் போட்டு செஞ்சாச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து பனி புயலோட வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. பார்க்குறதுக்கு வந்து இப்படி தான் இருக்கும். நீங்களும் வந்து அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ மேலும் வந்து நிறைய வீடியோ நல்ல நல்ல வீடியோ பார்க்குறதுக்கு என்னோட வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் watching.